ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா. வெல்கம் டு ட்ரூத் எம்என். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, அதே மாதிரி வீட்டை விட்டு யாரும் வெளியே போகாதீங்க. ஏன்னா இது ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன். வெளியே எங்கேயாவது போனால் நம்மளுக்கு கொரோனா வைரஸ் அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகாதீங்க. என்னடா அவன் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சுதந்திர தினத்துக்கு நல்வாழ்த்து சொல்லி திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போவேனான்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம சேஃப்டி முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கமோ அப்போ தான் நம்மளோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே அந்தளவுக்கு சேஃப்டியாக இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரும் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. வீட்லேயே செலிப்ரேட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோம்னா அப்படியே ரொம்ப போராக கொண்டு போகாமல் ஓரளவுக்கு ஃபன்னாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருக்கோம். அதே மாதிரி ஒரு சில கமெண்ட்டில் உங்களை ரிலீவ் பண்ண சொல்லியிருப்பேன். ஒரு சில கொஷின்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். மறக்காமல் கீழே கமெண்ட்டில் ரிலீவ் பண்ணிடுங்க. ஓகே, வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா Realme Narzo 30A அதை தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்சோ, அதாவது ரியல்மியோட நார்சோ 13A அந்த மொபைல் தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த மொபைல் எப்படி இருக்குது, இதோட கீ ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கிறதெல்லாம் இது அன்பாக்சிங் பண்ணி உள்ள என்னென்ன இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இருந்தாலும் நான் இதை ஏற்கனவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நேற்று தான் இதை நான் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு நான் என்னோடய ஃபோனை லைட்டாக யூஸ் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. பட் இருந்தாலும் உங்களுக்காக இதை நான் அன்பாக்சிங் பண்ணி இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் பார்க்க போகிறேன். இவன் என்னடா அது தொடர்ந்து எப்போ பார்த்தாலும் ஃபோன் வீடியோ போட்டுருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே நம்ம நண்பர்கள் ஒரு சிலர் கேட்டாங்க, அவங்களுக்காக நம்ம வாங்கி கொடுத்தது தான். அதை நம்ம ரிவ்யூவாக எடுத்து போடுறோம். நம்மளுக்கு எந்த ஒரு பிராண்ட் சைடில் இருந்தோ ரிவ்யூக்குன்னு எந்த கிட்டும் வரல. அது உங்களுக்கே தெரியும். நம்ம ஏன்னா இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, பட் இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நம்மளோட சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒரு மொபைலோ இல்லை வேற ஏதாவது கேஜெட்ஸ் வாங்குறப்ப அந்த கேஜெட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிவ்யூவே நான் போடுறேன். ஓகே, நான் பேசிட்டே இருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். ரியல்மி என்ன பண்ணியிருக்காங்கன்னு. ஓகே, அன்பாக்சிங் நார்சோ பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ண உடனே நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க எனக்கும் புரியல. ஓகே, சரி, அடுத்து எடுத்து வச்சுருவோம். இதில் என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட் பார்ப்போம். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நான் கூட இதை எடுத்தோன்னே ஏதோ நம்ம இது மாதிரி பவுச் கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் பவுச் கொடுக்கல. நம்மளுக்கு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிம் எஜெக்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம இதில் என்னென்ன இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். இதோ நம்ம அன்பாக்சிங் பண்ணோன்னு பாருங்களேன், கார்டு கூட தனப்பால் வருது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இதெல்லாம் நம்ம எடுத்தெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுருவோம். இதில் என்னென்ன யூஸ் பண்ணிடலான்னு பார்ப்போம். சார்ஜர், ஒரு கேபிள் இருக்குது. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுருவோம். நம்ம இதை பற்றி மட்டும் பேசுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சார்ஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மல் சார்ஜர் தான். இருந்தாலும் 2A அவுட்புட், அதாவது 2 ஆம்பியர் பவர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 5 வோல்ட் அவுட்புட்டு. அதில் பார்த்தீங்கன்னா 2A அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு கேபிள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கிற கேபிள் பார்த்தீங்கன்னா டைப் சி போர்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபோன் கொஞ்சம் ஃபாஸ்ட் சார்ஜர் அப்படிங்கிறனால அதுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக டைப் சி போர்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் சார்ஜரில் இருக்கிறது. நெக்ஸ்ட் நம்ம உடனே ஃபோனை எடுத்து அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். இதுங்க நான் ஃபோனை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோனை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோன்னா நல்லா நீட்டாக தான் இருக்குது. எந்த ஒரு இது இல்லை. நம்ம நேற்று தான் அன்பாக்சிங் பண்ணோம். ஆனால் இருந்தாலும் நல்லா தான் வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபஸ்ட் நம்ம எடுத்தோன்னா பாட்டம்லேருந்தே போயிடுவோம். பாட்டம், ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது அங்கே தான் சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாட்டமில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம்லேயே கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம அடுத்து ஃப்ரண்ட், அதாவது மேலே என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நானே பார்த்துட்டு கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். சத்தியமாக நான் அதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. சிரிப்பாக வருது. நான் டக்குன்னு பார்த்தேன். நானே எப்பயுமே நம்ம ஃபோன் ரிவ்யூ பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம், பாட்டம்னு சொல்லுவோம், அடுத்து உடனே மேலேன்னு சொல்லுவோம். அப்படி பார்த்து திடீர்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க. நானே ஒரு சைடு ஷாக் ஆகிட்டேன். ஏன்னு கேட்குறீங்களா, நேற்று நான் அன்பாக்சிங் பண்ணாலும் இதெல்லாம் நான் அந்தளவுக்கு கவனிக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்காக தான் உங்களுக்காக தான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தோன்னா எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. ஓகே, ஒன்றும் பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஓகே, சரி, அதுக்காக நம்ம மனசுக்கு கவலைப்படக்கூடாது. சரி, இந்த பக்கம் வந்துடுவோம்.
இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்பயும் போல தான் வால்யூம் பட்டன் அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு பவர் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த சைடு அதாவது வந்து இதனோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அது என்ன சிம் ஸ்லாட்னு சொல்லி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம என்னன்னு பார்ப்போம். இருக்கு, நான் அதுக்கு சிம் எஜெக்டர் எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம் எஜெக்டர் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த கவர் வேறு டிஸ்டர்ப் பண்ணுது, தூக்கி அதை பக்கம் தூர போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னா தான் இருக்குன்னு உள்ளே பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா நானே ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 2 சிம்மு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டு போட்டுக்கலாம். அப்படின்னா இது என்ன ஸ்லாட்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம வழக்கம் போல எல்லா வீடியோவிலையும் இது என்ன ஸ்லாட் சொல்லி தருவோம். டெடிகேட்டட் சிம் ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரே டைமில் 2 சிம், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டு வந்து போட்டுக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம் தான். மேக்ஸிமம் டெடிகேட்டட் சிம் ஸ்லாட்னா நம்மளும் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது வேற செட்டே ஆக மாட்டேங்குது. இருங்க, நம்ம ஒரு கரெக்டான பொசிஷன் வச்சு போட்டால் தானே செட் ஆகும். நம்ம பாட்டுக்கு ஒரு பக்கம் திரும்பினா அப்புறம் சிம் போகுமா? போவாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இதோட பேக் சைடில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் டக்குன்னு வாவ் 4 கேமராவா அப்படின்ட்டு ஷாக் ஆகிட்டலாம். ரொம்பலாம் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வந்து இது ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் ஃபோன் தான். இதில் யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா 2 கேமரா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த கேமரா வரப்பு நான் என்னென்ன எம்பின்னு சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும். நான் இப்பயே சொல்லிட்டுனா நம்மளும் என்ன பண்ணுறீங்க, பாதி பேர் கட் பண்ணிட்டு போயிடுறீங்க. அதனால் ஃபர்ஸ்ட் நான் கேமரா வந்து தனியாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் அடுத்து என்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிங்கர் பிரிண்ட். இது வந்து ரியர் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம ஒவ்வொரு ஃபீச்சர்ஸாக பார்ப்போமா. ஃபர்ஸ்ட் இதில் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்? எடுத்த உடனேயே ஃபர்ஸ்ட் டிசைன் இருந்து தான் போக போகிறோம். டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷ் டிசைன் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வலுவலுன்னா இருக்காது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கே பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மேட் ஃபினிஷ் டிசைன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லுக்காக தெரியுது. ஃபோனை பார்க்குறப்பே ஓகே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட கலர் தான். நம்ம வழக்கம் போல சொல்கிறதா, என்ன கலர்னு கேட்குறீங்களா? ஒன்று பிளாக்கு, இன்னொன்று ப்ளூ. நம்மளும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபோனை அன்பாக்சிங் பண்ணியே தான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை ஃபோன் பண்ணு எனக்கே தெரியல, ஒரு 3 வச்சுக்கோங்களேன். 3 ஃபோன் அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த ஃபோன்லையுமே மாறவே மாட்டேங்குது. ஏன்னு கேட்குறீங்கன்னா ப்ளூ அண்ட் பிளாக் அப்படிங்கிறது வந்து அதாவது மேக்ஸிமம் ஆஃப் பர்சன் அவங்களோட சைக்காலஜி பொறுத்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ அண்ட் பிளாக் அப்படிங்கிறது ஒத்து போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலேயே கம்பெனி சைட்லேருந்து மேக்ஸிமம் ப்ளூ அண்ட் பிளாக் இல்லாமல் ஃபோனையே வந்து லான்ச் பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் எல்லா ஃபோன்லையுமே வந்து ப்ளூ அண்ட் பிளாக் வந்து கொடுத்துருவாங்க. ஓகே, கலர் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்பிளே தான். டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு 6.51 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. உடனே நான் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே அப்படின்னு சொல்ல வரும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்க டிஸ்பிளே வந்து ஹெச்டி டிஸ்பிளே தான். ஹெச்டி டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருந்தாலும் எல்சிடி பேனல் வந்து போட்டிருக்காங்க. அதனாலே வந்து டிஸ்பிளே அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது. பட் இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம் டிஸ்பிளே பற்றி. நீங்கள் அப்போ வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இதனோட ரிஃப்ரெஷ் ரேட். அதாவது வந்து இதனோட ரிஃப்ரெஷ் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 60 ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இது மேக்ஸிமம் ஓரளவுக்கு இந்த பட்ஜெட் செக்மெண்ட் இருக்க எல்லா ஃபோன்ஸுக்குமே வந்து 60 ஹெர்ட்ஸ் வந்து கொடுக்குறது எப்பயும் போல வழக்கம் போல கொடுக்குறது தான். அதில் ஒன்றும் புதுசாக வந்து அவங்க பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம வரது நான் சொல்லிடுறேன்ல, கேமராக்கு தான் வரோம். கேமரா பார்க்க போகிறீங்களா? பாருங்க, கேமரா வந்து இதில் எப்படி யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பார்த்த உடனே ஒரு குவாட் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்த உடனே வாவ் 4 கேமரா வெறித்தனம் அப்படின்னு நினைப்போம். பட் இருந்தாலும் அவங்க வந்து கம்பெனி சைடில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 2 கேமரா தான். நம்ம உடனே என்னடா 4 கேமரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிட்டு 2 கேமரா அப்படிங்கிறப்ப காரணம் அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? இது ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் ஃபோன். நம்ம வந்து எடுத்தோன்னே நம்ம வந்து கேமரா அதிகமாக கொடுக்கலையா அப்படின்னு கேட்க முடியாது. இருந்தாலும் இது ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் ஃபோன், அதனால தான் வந்து இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, அப்படி என்னதான் ஃபீச்சர்ஸ் வந்து கேமரா கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா வந்து பிரைமரி கேமரா 13 MP வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு 2 MB வந்து கொடுத்துருக்காங்க. அது மேக்ரோவோ டெப்தோ மொத்தத்தில் 2 MB வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பக்கத்தில் இருக்கிறது என்னன்னு கேட்குறீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியர் ஃபிளாஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருப்பாங்க. உங்களுக்கு நான் வேணா வந்து ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். ஏஐன்னு எழுதியிருப்பாங்க. அது வந்து கேமரான்னு கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு எப்படி சொல்கிறதுனா வச்சுக்க ஏஐ அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. அது ஒரு டம்மின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு ஒரு லுக்குக்கு பார்த்தீங்கன்னா அது கேமரா மாதிரியே தெரியும். பட் அது வந்து கேமரா இல்லை, ஏஐன்னு எழுதியிருப்பாங்க. மேக்ஸிமம் நம்ம ஏற்கனவே ஒரு ஃபோன் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அது என்ன ஃபோன் மறந்து போச்சு, ஞாபகம் வந்துருச்சு. Redmi 9 தான் ரிவ்யூ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆமாம், Redmi 9. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேமரா வந்து பார்க்க குவாட் கேமரா செட்டப் கொடுத்துருப்பாங்க. பட் அது குவாட் கேமரா கிடையாது. அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணியிருக்காங்க.
இது குவாட் கேமரா செட்டப் மாதிரி இருக்கு, பட் ஆனால் குவாட் கேமரா கிடையாது. 2 கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒன்று வந்து ஃபிளாஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம் கேமரா அப்படிங்கிறத. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் கேமரா, அதாவது செல்ஃபி கேமரா. எல்லாத்துக்கும் பிடிச்ச செல்ஃபி கேமரா. இது எத்தனை எம்பி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டக்குன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுறீங்க. அதாவது இந்த டைமை மென்ஷன் பண்ணி கீழே உடனே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகே, இந்த டைம் யார் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்கிறத நான் வந்து பார்க்குறேன். இதனோட கேமரா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் வந்து கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து நம்ம அதில் போட மாதிரி தான் இதில் வந்து 8 MP, அதாவது 8 MP கேமரா தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் ஃபோன் அப்படிங்கிறனால 8 MP வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேமரா அப்படின்னு ஓரளவுக்கு நம்ம இப்போ வந்து எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை நான் வந்து கேமரா எப்படி இருக்கு, இதனோட குவாலிட்டிஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து பின்னாடி இன்னொரு வீடியோ வந்து ரிவ்யூ வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட ப்ராசஸர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்க ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா மீடியாடெக் ஹீலியோ G85 ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஏன்னா வந்து ரியல்மி அப்படின்னாவே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பட்ஜெட் செக்மெண்ட் ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க யூஸ் பண்ணுற ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மீடியாடெக் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் மீடியாடெக்லையும் G85, அதாவது ஹீலியோ G85 ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அது வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸர் தான். அது எதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா டெய்லி ரொட்டீன் லைஃப்காக சும்மா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து நல்லா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த ஓஎஸ்ல வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு Android 10 அப்படிங்கிற ஓஎஸ்ல தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து ஓஎஸ் பற்றி பார்த்துட்டோம், ப்ராசஸர் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட ரேம் அண்ட் ரோம் வேரியன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரேம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபோன் வந்து நம்மளுக்கு வந்து 4GB, ஒரே ஒரு ரேம் தான். அதிகமாக யாரும் ஆசைப்படக்கூடாது, கம்மியாகவும் போகக்கூடாது. 3GB கிடைக்குமா? கிடைக்காது. 6GB கிடைக்குமா? கிடைக்காது. நம்மளுக்கு கிடைக்கிறது 4GB மட்டும்தான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இருக்கு. என்னென்னு கேட்குறீங்களா, 32GB அப்படிங்கிற ஒரு ரோம் வேரியன்ட்டும், அதுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு 64GB அப்படிங்கிற ஒரு ரோம் வேரியன்ட்லேயும் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபோன் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. ஓகே, நம்ம ஓரளவுக்கு எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ கடைசியை நம்ம எதை பற்றி இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபோனோட ப்ரைஸ். ஏன்னா எல்லாத்துக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஃபோன் எடுத்தோம்னா நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்த்துறோம், அதோட ப்ரைஸ் சொல்ல முட்டா கமெண்ட்ல திட்டுவீங்கல்ல, அதான் நம்மளோட ப்ரைஸ் சொல்ல போகிறோம். ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3GB 32GB வேரியன்ஸ், அதாவது ரோமன் ரேம் வேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 9000 அப்படிங்கிற விலைக்கு வந்து இப்போ சேல் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் நோட் பண்ணணும், இப்போ சேல் ஆகிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4GB 64GB அப்படிங்கிற ரேம் அண்ட் ரோம் வேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 10,000 அப்படிங்கிற விலைக்கு வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. ஓரளவுக்கு நம்ம ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதனோட வாரண்டி. ஒரு மொபைல் அப்படின்னா வாரண்டி கொடுப்பாங்க. இது நான் வந்து வழக்கம் போல எல்லா வீடியோஸுக்கும் சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்குறீங்களா, 1 வருஷ வாரண்டி, டிவைஸ் வாரண்டி, 6 மாதம் வாரண்டி, சார்ஜர்ஸ், டேட்டா கேபிள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு வாரண்டிஸ் அண்டு இதெல்லாம் வந்து நம்ம ஓரளவுக்கு பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ரியல்மி நார்சோ 30A பற்றி ஒரு சில கீ ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து வீடியோவில் பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் அதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவா. நன்றி, வணக்கம், பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.